எந்த ஊர்ல இருந்து வந்துடுறீங்க? பொய்கையா? அங்கேயே பெரிய சந்தையாச்சப்பா. மாட்டு சந்தை. இங்க நிறைய ஆடு வருது ஆரம்பிச்சிச்சு நிறைய. அம்மா சரி, என்ன பேரு இப்ப உங்க பேரு? கார்த்தியா? இப்ப என்ன ஜதை என்னன்னு தரீங்க? 12 ரூபா. 12ங்களா? ஒரு ஆடு வந்து 11 ரூபாய் இல்ல 12 ரூபான்னு தருவீங்க? எல்லாமே கடை ஆடுங்களா? எத்தனை பல்லு போட்டுருங்க? அல்லே போடல. இது வரைக்கும் ஏதாவது வியாபாரம் ஆச்சா? 3 வரைக்குதா? சரியான விலை படியில இந்த வண்டியில தான் எடுத்துன்னு வந்தீங்களா?